கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 21வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது, நிலப்பாலும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனத்தில் ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தை அவன் அப்படின்னு போட்டிருக்குது. அவன் என்றால் வேதவசனம் சொல்கிறது, இங்கே எலிசா என்று சொல்லக்கூடிய ஒரு தேவனுடைய மனுஷனை அதை குறிக்கிறது. எலியாவுக்கு பிற்பாடு எலிசாவை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொள்கிறார் என்பதை விட எலியா பண்ணின அதே எலியாவை பின்பற்றினதினால் எலிசாவுக்கும் மேன்மையான வல்லமைகள், மகிமையான காரியங்கள், அவருக்கு பின்னாலேயும் ஒரு கூட்டம் போகக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்புகள் அங்கே கிடைக்கிறது. அப்போ அவருக்கு பின்னால் ஒரு கூட்ட ஜனங்கள் போகும்பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ருசியற்ற தண்ணீர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 19வது வசனம் சொல்லுகிறது, இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலம் பாழ் நிலம். அப்போ நல்ல இடத்துல வாழக்கூடியவர்களுக்கு தண்ணீர் சரியில்லை. அப்போ தான் எலிசா என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த நீரூத்துக்கு போய் உப்பு அதில் போட்டார். என்ன உப்பு நமக்கு தெரியல, ஆனால் இதை ஒன்றை போட்டார். அது ருசியாக மாறியது. சில நேரங்களில் எனக்கு வேலை பார்க்குற பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம் தான், ஆனால் அங்கோட சூழல் சரியில்லை, அங்குள்ள மக்கள் சரியில்லை, அங்குள்ள சுற்றுப்புற காரியங்கள் சரியில்லை. நான் வேலை பார்க்குற ஆஃபீஸ் சரிதான், நல்ல ஆஃபீஸ் தான், நல்ல கம்பெனி தான், ஆனால் எனக்கு தலைமை சரியில்லை, நிறைய குறைகள் இருக்கும். இவங்களுக்கு இடம் நல்ல இடம், ஆனால் தண்ணி சரியில்லை. எந்த இடத்துல சரியில்லாமல் இருந்துச்சதோ அதை ஒரு ஊழியரின் மூலமாய், எலிசாவின் மூலமாய் ருசியாக்கப்பட்டதை போல ஆண்டவர், நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடமே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான இடமாக மாற்றக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தருவார். நீங்கள் இந்த ஐயோ நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே நீங்கள் கவலைப்படாண்டாம். எந்த இடம் உங்களுக்கு ஐயோ கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதே இடத்துல ஒரு ஆச்சரியமான காரியம், இனிமேல் பிரச்சனை வராது, இனிமேல் பாழ் வராது என்று சொல்லக்கூடிய அளவில் கர்த்தர் உரைக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அநேக நேரங்களில் சூழ்நிலையை பார்த்து எல்லாம் நல்லா இருக்குது, இது மட்டும் சரியாக இருந்தால் நல்லா இருக்குமே நினைக்கிறோம். ஆனால் அதையும் சரி பண்ணக்கூடிய கர்த்தர் எங்களுக்கு இருக்கிறீர். உமக்கு அடங்கியிருந்து அதை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.